Hello everyone, day 11 Rutva's lunchbox பார்த்துடலாம். இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா மேங்கோ ஸ்மூதி அண்ட் சீஸ் டோஸ்ட் கொடுத்துருந்தேன். அண்ட் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆனியன் ரிங்ஸ் அண்ட் மேங்கோ பல்ப் வச்சுருக்கேன். இன்றைக்கி இளநீ வச்சுருக்கேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கர்ட் ரைஸ் வித் பீட்ரூட் கர்ட். அவ்வளோதான். இன்றைக்கி குக்கிங் ஆர்டர் வந்திருந்தது. இட் இஸ் அ டிஃப்ரெண்ட் புலாவ் லைக் மிக்சட் வெஜ் புலாவ், கார்ன், பட்டாணி, கேப்சிகம்லாம் போட்டு. அண்ட் அதுக்கு கூட ரைத்தா பார்த்தீங்கன்னா கேரட் துருவி போட்டிருக்கேன், குக்கும்பர் ஸ்டார்ச் எடுத்திருக்கேன், அண்ட் தென் கர்டு, உப்பு, பெப்பர். அவ்வளோதான். ஹாப்பி குக்கிங்.